சுட்டு சாண பிடிச்ச கத்தி மாதிரி கூரா இருக்கி. வீராமா ஒரு ஆம்பளை. யாருக்கும் அஞ்சாத ஆளு. நான் ஊன்னு சொன்னா 4 பேர் உன்னை உழுதுருவானுங்க. தம்பிங்கடா. அண்ணன்டா. கோபுரம் தேவி, கோப்பு எங்க அண்ணன் விநாயகத்தை பத்தி என்னங்க நினைக்கிறீங்க? கம்பீரமானவர், ரொம்ப நல்லவர், நைட்டு என்ன கர்மாந்தத்துல ஊத்தி கொடுத்தீங்க? ஹேண்ட்ஸம். முத கண்ணாடி பாக்குதுடா. அப்போ இவ்வளவு நாளா செங்கலை பார்த்தாடா சேவிங் பண்ணிட்டு இருந்தாரு. தங்கமே தங்கமே என்ன ஆச்சு, உன்னை பார்த்ததும் நெஞ்சில பொங்கலாச்சு. ஒண்ணு வெள்ளையா இருந்துச்சு, லவ் ஆயிடுச்சு. நீங்க மட்டும் ஒரு பையனை கைட்டு விடும் போதே அண்ணா அண்ணான்னு சொல்றது இல்ல. யப்பா சீக்கிரமா மோளத்தை அடிங்கப்பா. மொத்த உசுரையும் வாங்குறண்டா. தாரத்தப்பட்ட கிழிய போது இதான் நான், இதான் என் வாழ்க்கை. எனக்கு தப்புன்னு பட்டுச்சுன்னா தூக்கி போட்டு மிதிப்பேன். என் ஆளுங்களை தொடணும்னா என்னை தாண்டி தோடுறா பார்க்கலாம்.